Hello friends, welcome to Kannan Info Tamil. நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, பிலிப்பைன் நாடு இந்தியாவிடமிருந்து பிரம்மோஸ் க்ரூஸ் மிசைல்களை வாங்கி தங்களோட படையில் இணைச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில இந்தியாவிடமிருந்து LCA தேஜஸ் விமானங்களை வாங்குவதற்கும் பிலிப்பைன் நாடு விருப்பம் தெரிவிச்சிருக்கிறதா சில செய்திகள் வெளிவந்திருக்கு. பிலிப்பைன் எதற்காக இந்தியாவிடமிருந்து LCA தேஜஸ் விமானங்களை வாங்குறாங்க? LCA தேஜஸ் விமானத்தை ஏற்றுமதி செய்வதற்கு இந்தியா என்ன மாதிரியான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறித்து நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. சமீபத்துல பிலிப்பைன் நாடு தங்களோட கடற்படையின் வலிமையை அதிகரிக்கிறதுக்கு $375 மில்லியன் மதிப்பிலான பிரம்மோஸ் மிசைல்களை வாங்கி தங்களோட படையில் இணைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 பிரம்மோஸ் மிசைல் பேட்டரிகளை இந்தியாவிடம் இருந்து பிலிப்பைன் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிலிப்பைன் நாட்டு கடற்படை வீரர்கள் இந்தியாவிற்கு வந்து பிரம்மோஸ் மிசைல்களை எப்படி இயக்கணும் அப்படிங்கிற ட்ரைனிங்கும் எடுக்க போறாங்க. இந்தியா மற்றும் பிலிப்பைன் நாட்டிற்கு இடையிலான உறவுல சமீப காலமா ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமா தான் பிலிப்பைன் இந்தியாவிடம் இருந்து ஆயுதம் வாங்குறாங்க. இந்த சூழ்நிலையில பிலிப்பைன் அரசாங்கம் தங்களோட விமானப்படையை அப்கிரேட் செய்வதற்கு இந்தியாவின் HAL நிறுவனத்தின் உதவியை நாடி இருக்காங்க. போன மாதம் இந்தியாவின் HAL நிறுவனத்திற்கும் பிலிப்பைன் ஏரோஸ்பேஸ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் நிறுவனத்திற்கும் இடையே ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்திடப்பட்டிருக்கு. இதன் மூலமா HAL நிறுவனத்தால் தயாரிக்கப்படும் LCA தேஜஸ் போர் விமானம், லைட் காம்பாக்ட் ஹெலிகாப்டர்கள், அட்வான்ஸ் லைட் ஹெலிகாப்டர்கள் மற்றும் லைட் யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர்களை பிலிப்பைன் நாட்டிற்கு இந்தியாவால் ஏற்றுமதி செய்ய முடியும். பிலிப்பைன் நாட்டிற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருப்பது சீனா தற்போது பிலிப்பைன் நாட்டின் கட்டுப்பாட்டில் உள்ள வெஸ்ட் பிலிப்பைன் சி பகுதியை தங்களுக்கு சொந்தம் அப்படின்னு உரிமை கோர்றாங்க. இதனால இரண்டு நாடுகளுக்கும் இடையே எல்லை பிரச்சனை நிலவி வருது. பிலிப்பைன் வெஸ்ட் பிலிப்பைன் சி தங்களோட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் பகுதிக்குள் இருப்பதால் இந்த பகுதி தங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சீனா வெஸ்ட் பிலிப்பைன் சி சவுத் சைனா சீயோட ஒரு பகுதி, அதனால வெஸ்ட் பிலிப்பைன் சீயும் தங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு உரிமை கோரி வர்றாங்க. சமீப காலத்துல பிலிப்பைனுக்கும் சீனாவுக்கும் இடையிலான இந்த வெஸ்ட் பிலிப்பைன் சி பிரச்சனை பெரிதாக தொடங்கி இருக்கு. சீனா தங்களோட போர்க்கப்பல்களை பயன்படுத்தி வெஸ்ட் பிலிப்பைன் சி பகுதிக்குள் அடிக்கடி ஊடுருவல்களை நடத்துறாங்க. பெரும்பாலான பிலிப்பைன் மக்கள் சீனாவின் இந்த அத்துமீறல்களை கடுமையா எதிர்க்கிறாங்க. இதன் காரணமா தான் பிலிப்பைன் அரசாங்கம் இந்தியாவிடம் இருந்து பிரம்மோஸ் க்ரூஸ் மிசைல்களை வாங்கி தங்களோட படையில் இணைச்சிருக்காங்க. பிரம்மோஸ் மிசைல்களை பிலிப்பைன் வாங்குவதற்கு முக்கியமான காரணம், சீனா அஞ்சு நடுங்கக்கூடிய ஆயுதங்கள்ல பிரம்மோஸ் மிசைல் மிக முக்கியமானது. அது மட்டும் இல்லாம பிரம்மோஸ் சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் உலகத்திலே தலை சிறந்த மற்றும் ஆபத்தான க்ரூஸ் மிசைல். சீனா எந்த அளவுக்கு பிரம்மோஸ் மிசைல்களை கண்டு அஞ்சு நடுங்குது அப்படின்னா, இந்தியா சமீபத்துல அருணாச்சல் பிரதேஷ் மாநிலத்தில் உள்ள ஒரு ஏர்பேஸ அப்டேட் செய்து Su-30 MKI போர் விமானங்கள்ல பிரம்மோஸ் மிசைல்களை இணைத்து ஒரு யூனிட்டை அங்க டிப்ளாய் செஞ்சாங்க. இதற்கு சீனா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பிரம்மோஸ் மிசைல்களை சூக்கோய் 30 MKI போர் விமானங்கள்ல இணைத்து லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதியில டிப்ளாய் செஞ்சதுக்கு சீனா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்போ சீனா பிரம்மோஸ் மிசைல்களை கண்டு எவ்வளவு பயப்படுறாங்க அப்படிங்கிற விஷயம் இதுல இருந்தே தெரியுது. சமீபத்துல பிலிப்பைன் நாட்டில் நடந்த தேர்தல்ல மார்க்கோஸ் ஜேஆர் அப்படிங்கிறவர் பிலிப்பைன் நாட்டின் பிரசிடென்டா இருக்காரு. அவர் சீனாவுடனான எல்லை பிரச்சனை பேச்சுவார்த்தை மூலமா தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சீனா பிலிப்பைனுடன் பேச்சுவார்த்தை நடத்தி எல்லை பிரச்சனை தீர்க்கக்கூடிய மனநிலையில இல்ல. வெஸ்ட் பிலிப்பைன் சி முழுவதையும் ஆக்கிரமிக்கக்கூடிய மனநிலையில இருக்காங்க. ஏன்னா பிலிப்பைன் ஒரு சிறிய நாடு, எந்த ஒரு வலிமையான கூட்டமைப்பிலையும் சேராத நாடு. அது மட்டும் இல்லாம பிலிப்பைனிடம் பெரிய அளவிலான ஆயுதங்கள் ஒன்றும் கிடையாது. தற்போது பிலிப்பைனிடம் அமெரிக்காவால் சப்ளை செய்யப்பட்ட பழைய வகை ஆயுதங்கள் தான் இப்ப பயன்பாட்டில் இருந்து வருது. இதன் காரணமா தான் சீனா பிலிப்பைனிடம் ரொம்ப
அக்ரெசிவா நடந்துக்கிறாங்க. தற்போது பிலிப்பைன் விமானப்படையில் சவுத் கொரியாவால் உருவாக்கப்பட்ட FA-15PH விமானங்கள் பயன்பாட்டில் இருந்து வருது. இந்த விமானங்கள் ஒரு சூப்பர்சானிக் ட்ரெய்னர் விமானங்கள் தான். பிலிப்பைன் விமானப்படை துருக்கி நாட்டால் தயாரிக்கப்பட்ட ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி வர்றாங்க. பிலிப்பைன் விமானப்படையில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை கொண்டு சீனாவை எதிர்க்க முடியாது. இதன் காரணமாக தான் பிலிப்பைன் இந்தியாவிடம் இருந்து LCA தேஜஸ் மற்றும் லைட் காம்பாக்ட் ஹெலிகாப்டர்களை வாங்க திட்டமிட்டிருக்காங்க. பிலிப்பைன் ஒரு சிறிய நாடு. இதனால நீண்ட தூரம் பறந்து சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய ஹெவி இல்லனா மீடியம் ஃபைட்டர் ஜெட்ஸ் பிலிப்பைனுக்கு தேவை கிடையாது. குறைய தூரத்துக்கு அதிவேகமா பறந்து சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய லைட் காம்பாக்ட் ஏர்கிராப்ட்ஸ் தான் பிலிப்பைன் விமானப்படைக்கு தேவை. இதனால உலகின் தலை சிறந்த லைட் காம்பாக்ட் ஏர்கிராப்டான LCA தேஜஸ் விமானத்தை வாங்க பிலிப்பைன் திட்டமிட்டிருக்காங்க. பிலிப்பைன் LCA தேஜஸ் விமானத்தை தேர்வு செஞ்சதற்கு காரணம் இந்த விமானம் இந்திய விமானப்படையில் இணைக்கப்பட்டு வெற்றிகரமாக இயக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம உலகின் தலை சிறந்த ஆயுதங்கள் இந்த விமானத்தில் இணைக்கப்பட்டிருக்கு. இந்தியா LCA தேஜஸ் விமானத்தை சீன எல்லையிலும் நிலைநிறுத்தி இருக்காங்க. இதன் காரணமாக தான் பிலிப்பைன் LCA தேஜஸ் விமானத்தை வாங்க விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா LCA தேஜஸ் விமானத்தை ஏற்றுமதி செய்வதற்கு பல முயற்சிகள் எடுத்து வர்றாங்க. சமீபத்தில் மலேசியா 18 லைட் காம்பாக்ட் ஏர்கிராப்ட்ஸ் வாங்குவதற்கு ஒரு டெண்டரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த டெண்டருக்கு உலகின் தலை சிறந்த 6 லைட் காம்பாக்ட் ஏர்கிராப்ட்ஸ் போட்டியிட்டுச்சு. இதுல இந்தியாவின் LCA தேஜஸ் MK-1 விமானம் முன்னிலையில் இருக்கு. சவுத் கொரியாவுடைய FA-15 ஃபைட்டர் ஜெட் விமானத்திற்கும் LCA தேஜஸ் விமானத்துக்கும் இடையே தான் கடுமையான போட்டி நிலவி வருது. இந்த கான்ட்ராக்டின் மதிப்பு $900 மில்லியன் அமெரிக்க டாலர். சவுத் கொரியாவின் FA-15 விமானத்திற்கும் இந்தியாவின் தேஜஸ் விமானத்திற்கும் 2 விஷயங்கள் காமனா இருக்கு. அது என்ன அப்படின்னா இந்த 2 விமானங்கள்ல பயன்படுத்தக்கூடிய இன்ஜின் மற்றும் ரடார்கள். இந்த 2 விமானத்திலுமே அமெரிக்காவின் GE நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட F404 இன்ஜின் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ரடார்களை பொறுத்தமட்டில் 2 விமானத்திலும் இஸ்ரேல் நாட்டால் உருவாக்கப்பட்ட ரடார்கள் பயன்படுத்தப்பட்டு வருது. மலேசியா இஸ்ரேல் நாட்டால் உருவாக்கப்பட்ட டிஃபென்ஸ் காம்பனன்ட்ஸை ஏற்க மாட்டாங்க. ஆனா இந்தியா DRDO நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட உத்தம் AESA ரடார தேஜஸ் MK-1 விமானத்துல ஏற்கனவே இணைத்து பயன்படுத்தி வர்றாங்க. இதனால தேஜஸ் விமானத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா சவுத் கொரியாவின் FA-15 விமானத்தால தங்களோட ரடார்களை ரீப்ளேஸ் செய்ய முடியாது. இந்த கான்ட்ராக்ட் இந்தியாவிற்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மலேசியா இந்த விமானங்களை வாங்க ஆகக்கூடிய $900 மில்லியன் டாலர்ல 50% பாம் ஆயில் எக்ஸ்போர்ட் செய்வதன் மூலம் கொடுப்பதா சொல்லியிருக்காங்க. இந்தியா மலேசியாவிடம் இருந்து அதிக அளவுல பாம் ஆயில இம்போர்ட் பண்றாங்க. போன வருடத்தில் மட்டும் 8,45,000 மெட்ரிக் டன் பாம் ஆயில இம்போர்ட் செஞ்சிருக்காங்க. இதனால மலேசியா இந்தியாவிற்கு பாம் ஆயில் எக்ஸ்போர்ட் செய்வதில் இந்த விமானங்களோட பேமெண்ட்டை செலுத்த முடியும். இந்தியாவின் ஒரு LCA தேஜஸ் விமானத்தோட விலை 43 மில்லியன் அமெரிக்க டாலர். அதுவே சவுத் கொரியாவோட FA-15 விமானத்தோட விலை 30 மில்லியன் அமெரிக்க டாலர். காஸ்ட பொறுத்தமட்டில் சவுத் கொரியாவோட விமானத்துக்கு தான் அட்வான்டேஜ் ஜாஸ்தியா இருக்கு. ஆனா இந்த FA-15 விமானம் ஒரு ட்ரெய்னர் விமானம். இந்த விமானத்தை பயன்படுத்தி பயிற்சி மட்டுமே கொடுக்க முடியும். ஆனா இந்தியாவுடைய LCA தேஜஸ் விமானம் இந்திய படையில் பயன்பாட்டில் உள்ள ஒரு ஃபைட்டர் ஜெட் விமானம். இந்த விமானத்துல அதிநவீன ரடார்கள், சென்சார்கள், லாங் ரேஞ்ச் மிசைல்கள், ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல், ஏர் டு கிரவுண்ட் மிசைல் போன்ற பல ஆயுதங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. இதனால இந்த விமானத்தை ஒரு காம்பாக்ட் ஆபரேஷன்ல உடனே ஈடுபடுத்த முடியும். ஆனா சவுத் கொரியாவுடைய FA-15 விமானத்தை ஒரு நேரடி யுத்தத்துல பயன்படுத்த முடியாது. இந்தியாவின் LCA தேஜஸ் விமானத்துல ரஷ்யா, இந்தியா, இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய அதிநவீன ஆயுதங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. வரும் காலத்துல அஸ்த்ரா ஏர் டு ஏர் மிசைல் மற்றும் பிரம்மோஸ் NG மிசைலையும் இந்தியா இணைக்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த மிசைல்கள் தேஜஸ் விமானத்துல இணைக்க
வைக்கப்படும் பட்சத்துல இந்த விமானத்தோட கேப்பபிலிட்டி பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. பிலிப்பைன், மலேசியா தவிர பிரேசில், இந்தோனேஷியா போன்ற நாடுகளும் LCA தேஜஸ் விமானத்தை வாங்க விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. வரும் காலத்துல இந்தியா சரியா LCA தேஜஸ் விமானத்தை மார்க்கெட் செஞ்சாங்க அப்படின்னா லைட் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் மார்க்கெட்ல ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை இந்தியாவின் LCA தேஜஸ் விமானம் பிடிப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஐ ஹோப் பிலிப்பைன் மற்றும் மலேசியா இந்தியாவின் LCA தேஜஸ் விமானத்தை வாங்குவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். ஐ ஹோப் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. See you in the next video. ஜெய் ஹிந்த்.